வெல்கம் டு நளினி சுந்தர்ஸ் கிச்சன். இன்றைக்கி நம்ம நான்வெஜ் ஐட்டம் தான் பார்க்க போகிறோம். அது வந்து நாட்டுக்கோழி தண்ணி குழம்பு. அது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இந்த நாட்டுக்கோழி தண்ணி குழம்புக்கு இங்கே 1.5 கிலோ நாட்டுக்கோழி கறி வாங்கி ஒரு 3 டைம்ஸ் வந்து வாஷ் பண்ணி மஞ்சத்தூள் உப்பு போட்டு நல்லா வாஷ் பண்ணி குக்கரில் எடுத்து வச்சுருக்கேன். இதுக்கு கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். ஆல்ரெடி மஞ்சத்தூள் போட்டு வாஷ் பண்ணி இருக்குது, கொஞ்சமாக போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் சீரகம் ஒரு 1/2 ஸ்பூன் சீரகம் போட்டுக்கலாம். அது ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். அதுக்காக இஞ்சி பூண்டு வந்து இடித்து வச்சுருக்குது, பேஸ்ட் வேணாலும் போட்டுக்கலாம். இடித்து வச்சுருக்கு, அது கொஞ்சம் 2 ஸ்பூன் இஞ்சி பூண்டு போட்டு தேவையான அளவு கல்லுப்பு சேர்த்திக்கலாம். இது நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு தேவையான அளவுக்கு தண்ணி விட்டு குக்கரில் ஒரு 2 விசில் இது விட்டுடலாம். கருவேப்பிலை ஃப்ரெஷ்ஷாக இருந்தால் ஒரு 3 கொத்து போட்டு அந்த ஃப்ளேவர் வந்து அதில் இறங்கும், நல்லாயிருக்கும். அப்படியே குக்கரை வச்சு 2 விசில் வச்சு இறக்கி வச்சுக்கலாம். இப்போ ஒரு கடாய் வச்சுட்டு பட்டை 3 பட்டை, 4 கிராம்பு, ஸ்டார் அனீஸு, அதுக்கப்புறம் சோம்பு சீரகம் இதெல்லாமே சேர்த்துக்கலாம். சோம்பு 1 ஸ்பூனு, சீரகம் 1 ஸ்பூன் போட்டுக்கலாம். அப்புறம் மிளகு 1 ஸ்பூன். மிளகு ரொம்ப கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்திக்கிறேன். ஏன்னா நாட்டுக்கோழினால் மிளகு தான் சேர்த்தும் போது ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால் தண்ணி குழம்புனால இது எல்லாமே அதிகமாக சேர்த்திக்கிறோம். இப்போது வரம் மல்லி கொரியாண்டர் சீட்ஸ் வந்து சேர்த்திக்கிறோம். ஒரு 100 கிராம்ஸ்க்கு மேலேயே ஆட் பண்ணிக்கிறேன். இது கொஞ்சம் அதிகமாக சேர்த்தணும் இந்த தண்ணி குழம்புக்கு, அதனால் நான் அதிகமாக சேர்த்திக்கிறேன். உங்களுக்கு தேவையில்லைன்னா குறைச்சிக்கோங்க. அதுக்கப்புறம் காரத்துக்கு தகுந்த மாதிரி வரமிளகா போட்டிருக்குது. இது நல்லா வெறும் கடாயிலே ஃப்ரை பண்ணி ரோஸ்ட் பண்ணிக்கணும், எண்ணெய் விடாமல். இப்போ கசகசா வந்து 2 ஸ்பூன் போட்டுக்கலாம். இது எல்லாமே நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்து வச்சாச்சு. அதை பொடிச்சு பவுடர் பண்ணிக்கலாம். இப்போ அதே கடாயில் கொஞ்சம் எண்ணெய் விட்டு 2 ஸ்பூன் ஆயில் விட்டு சின்ன வெங்காயம் வந்து ஒரு 250 கிராம்ஸுக்கு சின்ன வெங்காயம் போடுறோம் வதக்கிறதுக்காக. வெங்காயம் வதங்கும் போதே ஒரு கைப்பிடி அளவுக்கு பூண்டு, அப்புறம் இஞ்சி வந்து ஒரு 2 இன்ச்சுக்கு மேலே இஞ்சியும் கட் பண்ணி அதிலே போட்டு வெங்காயத்தோடு சேர்த்து வதங்கட்டும். இந்த அளவுக்கு வதங்கின உடனே ஒரு 2 தக்காளி, அதோட நல்லா பழுத்த 2 தக்காளியும் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். அதுக்கப்புறம் கருவேப்பிலை ஃப்ரெஷ்ஷாக 2 கொத்து போட்டு நல்லா வதக்கி விட்டுடலாம். இது வதங்கிறதுக்காக கொஞ்சமாக ஒரு 1/4 ஸ்பூன் வந்து உப்பு சேர்த்திக்கலாம் தக்காளி வதங்கிறதுக்கு. இப்போ இந்த அளவுக்கு வதங்கினோடனே தேங்காய் துருவல் வந்து ஒரு 1/4 மூடி, பாதி இருக்குது இல்லைங்களா, அதில் பாதி எவ்வளோ வேணுமோ நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. போட்டு நல்லா வதக்கிட்டு நம்ம ஆல்ரெடி ரோஸ்ட் பண்ணி வச்சோம் இல்லையா ட்ரையாக, அது பவுடர் பண்ணி எடுத்து வந்துட்டோம். அது கூட போட்டு மல்லித்தலையும் ஃப்ரெஷ்ஷாக மல்லித்தலையும் அதில் போட்டு நல்லா வதக்கிட்டோம். இப்போது இது வந்து பேஸ்ட்டு மாதிரி ஒரு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். மிக்ஸி ஜாருக்கு மாற்றிக்கலாம். இது தண்ணி விட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அடிச்சுக்கலாம். இப்போ வந்து குக்கர் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். 2 விசில் வந்து ப்ரெஷர் அடங்கிடுச்சு. இப்போது இந்த அளவுக்கு வந்து குக் ஆகிருக்குது. இப்போ நம்ம அரைச்சிட்டு வந்து அந்த பேஸ்ட்டை வந்து இதோட அந்த மசால் சேர்த்திக்கலாம். இப்போ இந்த அளவு மாதிரி ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்தாச்சு பாருங்கள். இதில் ஒரு 2 கரண்டி தனியாக எடுத்து வச்சுக்கலாம். அது எதுக்கு அப்படிங்கிறத அப்புறம் பார்க்கலாம். மீதியை குக்கரில் சேர்த்திடலாம். எந்த அளவுக்கு நமக்கு வந்து ஃபைன் பேஸ்ட்டாக பண்ண முடியும் அந்தளவுக்கு கிரேவி வந்து நல்லாயிருக்கும். இது வந்து தண்ணி குழம்புனால தான் அந்த ஃபைன் பேஸ்ட்டாக வந்து அடிச்சுக்கலான்னு சொல்கிறேன் நான். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு தேவையான அளவுக்கு தண்ணி விட்டு நம்ம பெரிய கடாயில் வச்சுக்கலாம். பத்தாதுன்னு சொல்லி தண்ணி தேவையான கொஞ்சம் தண்ணி அதிகமாகவே விட்டல, ஏன்னா தண்ணி குழம்பு தான் நம்ம இன்றைக்கி செய்ய போகிறோம். அதனால் தண்ணி அதிகமாக விட்டுருக்குறேன்.
க்ளோஸ் பண்ணி வச்சு எடுத்தாச்சு. இப்போ நல்லா கொதிக்குது பாருங்கள், நல்லா பாயில் ஆகிடுது, நல்லா குக் ஆகிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம சூப்பு குடிக்கிற மாதிரி இருந்ததுன்னா, தண்ணி மாதிரி தானே இருக்குது பாருங்கள், பீஸ் நல்லா வெந்துருச்சு. இந்த மாதிரி வெந்ததுக்கப்புறம் தான் அதனுடைய சாரெல்லாம் நல்லா இறங்கியிருக்கும் அந்த எலும்புலேருந்து. இப்போ நம்ம சூப் எடுத்துக்கலாம் குடிக்கிறதுக்கு. எவ்வளோ தேவையோ அவ்வளவு நம்ம பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி ஃப்ரெஷ்ஷாக கொரியாண்டர் லீவ்ஸ் மல்லித்தலை போட்டு கொடுக்கலாம். வீட்டில் எல்லாருமே குடிக்கலாம், எவ்வளோ வேணுமோ எடுத்துக்கலாம். எடுத்துட்டு அதுக்கப்புறம் தேங்காய் பத்தை நம்ம தேவையான அளவுக்கு போட்டுக்கலாம். அது கூடவே அது போட்டால் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். அது ஆப்ஷனல் தான், வேணும்னா போடுங்க, இல்லைன்னா விட்டுருங்க. இப்போ இந்த சூப்பு ரெடியாக இருக்குது. இந்த சூப்பு நாட்டுக்கோழி சூப்பு குடித்தா சளி இருமலெல்லாம் பறந்து போயிடும் இல்லைங்களா, அதுக்காக நம்ம இந்த மாதிரி எடுத்துக்கலாம். இப்போது ஒரு பாத்திரம் வச்சு அதில் ஒரு 2 ஸ்பூனு எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் சேர்த்திட்டு எண்ணெய் சூடாகணுன்னா கடுகு பொரியட்டும். கொஞ்சமாக ஒரு 1/2 ஸ்பூன் சீரகம், சின்ன வெங்காயம் நீளவாக்கில் கட் பண்ணி வச்சுக்கிறது ஒரு கைப்பிடி அளவு போட்டுக்கலாம். அதே மாதிரி பூண்டு ஒரு 10 பல் பூண்டு நீளவாக்கில் கட் பண்ணி போட்டுக்கலாம். 2 வரமிளகாய் போட்டுக்கலாம். கருவேப்பிலை 2 கொத்து ஃப்ரெஷ்ஷாக போட்டுக்கலாம். இது எல்லாத்தையும் நம்ம கொஞ்சம் வதக்கி விட்டுடலாம். இந்த அளவு வதங்கினோடனே நம்ம அந்த பீஸெல்லாம் எடுத்து வச்சுட்டு, இந்த குழம்புல இருக்கக்கூடிய அந்த பீஸெல்லாம் எடுத்துகிட்டு, சிக்கன் பீஸு அந்த குழம்பு மட்டும் எடுத்து தனியாக இப்போ தாளித்து எடுத்துட்டோம். இப்போ கடைசியில் ஃப்ரெஷ்ஷாக கருவேப்பிலை போட்டு மல்லித்தலை போட்டு இறக்கிடலாம். இப்போ லெமன் ஜூஸ் ஒரு மூடி லெமன் ஜூஸ் விட்டுருக்குறோம் குழம்புல. குழம்பு ரெடி ஆயிடுச்சு. அடுத்தது அந்த சிக்கன் பீஸ் எடுத்து வச்சுக்கிறோம் இல்லைங்களா, அதையும் நம்ம வறுவலாக பண்ண போகிறோம். அதுக்கு ஒரு 2 ஸ்பூனுக்கு மேலே ஆயில், ஒரு 3 ஸ்பூன் விட்டுக்கலாம். வறுவல்னால கொஞ்சம் எண்ணெய் அதிகமாக சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடாகட்டும். இந்த மாதிரி பீஸ் எடுத்து வச்சுக்கிற பார்த்தீங்களா, ஒரே குழம்புல சூப்பு, தண்ணி குழம்பு, வறுவல் 3மே இதில் செய்கிறோம் இல்லைங்களா. எண்ணெய் சூடானோடனே கடுகு, கொஞ்சமாக சீரகம், சோம்பு 1/2 ஸ்பூனு, சீரகம் 1/2 ஸ்பூன் போட்டுக்கலாம். இது நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போது வெங்காயம், சின்ன வெங்காயம் ஒரு கைப்பிடி அளவு சின்ன வெங்காயம் போட்டாச்சு. அதுக்கப்புறம் அதே மாதிரி பூண்டும் நீளவாக்கில் கட் பண்ணது ஒரு கைப்பிடி அளவு போட்டுக்கலாம். ஒரே ஒரு வரமிளகா போட்டுக்கலாம். ஒரு பச்சை மிளகாய் நீளவாக்கில் கீறந்து எல்லாமே சேர்த்து நல்லா வதக்கி விட்டுறோம். அப்புறம் ஃப்ரெஷ்ஷாக கருவேப்பிலை 3 கொத்து சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். அந்த பூண்டு வெங்காயம் எல்லாமே வதங்கின உடனே இந்த சிக்கன் பீஸை அதில் சேர்த்திக்கலாம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ நம்ம அதை எடுத்து வச்சு இல்லைங்களா, அந்த பேஸ்ட் எதுக்குன்னு யோசிச்சிருப்பீங்க இல்லைங்களா, இந்த வறுவலுக்கு தான் நம்ம அந்த மசாலா சேர்த்திட்டோம். சேர்த்து கொஞ்சமாக ஒரு 1/4 டம்ளர் தண்ணி விட்டு அது நல்லா பைண்ட் ஆகிறதுக்காக தண்ணி கொஞ்சம் விட்டுருக்குறோம். இப்போ இந்த குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இந்த அளவுக்கு இருக்குது பார்த்தீங்களா, தண்ணி குழம்பு ரெடி ஆயிடுச்சு. அந்த தேங்காவோடு சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். இப்போ ஃப்ரையும் ரெடி. இதே மாதிரி நீங்கள் பண்ணி பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இப்போ லெமன் ஜூஸ் விட்டு கொஞ்சம் திக்கான உடனே ஆஃப் பண்ணிக்கலாம். மல்லித்தலை தூவினா நாட்டுக்கோழி தண்ணி குழம்பு, வறுவல், சூப்பு எல்லாம் ரெடி. இதே மாதிரி செஞ்சு பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நளினி சுந்தர்ஸ் கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுப்பு கொண்டாய பாத்திரம். தேங்க்யூ.